இதுதான் ஃப்ரீ சவுண்ட் பார். என்னப்பா சொல்ற? இது எப்படி கிடைச்சதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 3 மாசம் அதை யூஸ் பண்ணாமே வச்சிருந்தேன். இன்னைக்கு பண்ணிடுவோம். நார்மலா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கு கொடுக்குற ஸ்பெசிபிகேஷன் தான் இதுலயும் கொடுத்துருக்காங்க. 10 வாட்ஸ் அவுட்புட் அண்ட் 14 RGB லைட்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ஆனா மாட்டா சார்ஜ்ல 1 hour later. Device is ready to pair. ஏய் ஆனாச்சு. ஸ்பீக்கரோட குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. பட் சோகம் என்னன்னா RGB லைட் எரியவே இல்லை. இப்ப சொல்றேன் நான் இந்த ஸ்பீக்கரை எங்க வாங்கினேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இதை என் போனுக்கு ஃப்ரீயா கொடுத்தது. மறக்காம லைக் பண்ணுங்க.